வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம நியூ ஹாலண்ட் டிராக்டருடைய பவர் ஸ்டீரிங் சிஸ்டத்தை பத்தி பார்க்க போறோம். நியூ ஹாலண்ட் பவர் ஸ்டீரிங்க்கு ஆயில் சர்க்குலேஷனுக்கு தனிப்பட்ட ஒரு கண்டெய்னர் இருக்கிறதுனால கீர் ஆயிலுக்கும் பவர் ஸ்டீரிங் ஆயிலுக்கும் சம்பந்தம் கிடையாது. இப்படி பவர் ஸ்டீரிங்க்கு தனிப்பட்ட ஆயில் இருக்கிறதுனால ஆயில் அவ்வளவு சீக்கிரத்துல கெட்டு போகாது. ஆயில் எப்பயுமே சுத்தமா இருக்கிறதுனால பவர் ஸ்டீரிங் ஓட்டுறதுக்கு ரொம்ப ஃப்ரீயா இருக்கும். அது இல்லாம இந்த பவர் ஸ்டீரிங் ஆயில் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய ரேடியேட்டர் மூலமா, இதுக்கு தனி ரேடியேட்டர் கொடுத்துருக்காங்க. அந்த ரேடியேட்டர் மூலமா சர்க்குலேஷன் ஆகிட்டே இருக்கும். அதனால என்ன ஆகும்னா ஹீட் ஆகிற பவர் ஸ்டீரிங் ஆயில் வந்து பாத்தீங்கன்னா ரேடியேட்டர் விட்டு வெளியே வரும்போது கூல் ஆகும். இதனால என்ன பலன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, பவர் ஸ்டீரிங் பம்ப்ல இருக்கக்கூடிய சீல், இந்த சீல் வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சீல் ஹீட் ஆச்சுன்னா அந்த சீல் வந்து உருகிடும். அதனால ஹீட்டை வந்து இந்த ரேடியேட்டர் வந்து கூலா வச்சுக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரத்தில் இந்த சீல் வந்து போகாது. அது மட்டும் இல்லாமல் நியூ ஹாலண்ட் பவர் ஸ்டீரிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட பம்ப் கொடுத்துருக்காங்க. சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பம்பு ஒன்னா இருக்கும். ஹைட்ராலிக் பம்பு பவர் ஸ்டீரிங் பம்பு ஒன்னா கொடுத்துருப்பாங்க. ஆனால் நியூ ஹாலண்ட்ல பவர் ஸ்டீரிங் பம்பு தனியாக இருக்கிறதுனால பவர் ஸ்டீரிங் பம்போடைய லைஃபும் அதிகமாக கிடைக்கும். அதோட மெயின்டெனன்ஸ் செலவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். இதெல்லாம் தாங்க நியூ ஹாலண்ட் பவர் ஸ்டீரிங் வந்து ஓட்டுறதுக்கு சுலபமாகவும் மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாகவும் இருக்கிறதுக்கு முக்கிய காரணம்.